வெல்கம் டு கோதைஸ் கிச்சன். நம்ம கோதைஸ் கிச்சனில் இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி என்னென்னா, எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச சாட் ஐட்டம்ஸ்லேயே மோஸ்ட் பாப்புலரான ரோட் சைட் மஷ்ரூம் மசாலா எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ நம்ம ஒரு பேன் வச்சுக்கலாம். பேன் காஞ்சிருச்சு. எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய் நல்லா காயணும். இப்போ நாங்கள் 200 grams ஃபுல்லாக மஷ்ரூம் எடுத்துருக்கோம். அதை நாங்கள் வந்து ஸ்மால் பீசஸாக கட் பண்ணி போட்டிருக்கோம். சால்ட் தேவையான அளவு ஆட் பண்ணியிருக்கோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் 1/2 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கோம். கரம் மசாலா 1/2 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். மைதா மாவு 1/2 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். கார்ன்ஃப்ளவர் மாவு 1/2 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். கூடவே அரிசி மாவும் 1/2 ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கோம். சில்லி பவுடர் 2 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். அட் லாஸ்ட் சீரகத்தூள் 1/2 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். இப்போது இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம ஒரு நல்ல டஃப்பாக மேக் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் வரணும். பேனில் எண்ணெய் காஞ்சிருச்சு. ஸோ அந்த டஃப்பை நம்ம வந்து ஒரு வடா ஷேப்பில் மேக் பண்ணி நம்ம வந்து ஃப்ரை பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், நம்மளோட மஷ்ரூம்ஸ் எல்லாம் நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. இப்போ நம்ம ஒரு பிளேட்க்கு சேஞ்ச் பண்ணிக்கலாம். இந்த மஷ்ரூம்ஸ் வந்து நம்ம என்ன பண்ணணும்னா, ஒரு ஸ்மால் பீசஸாக வந்து இதை பிச்சு ஒரு பவுலில் போட்டுக்கலாம். இப்போ நாங்கள் அதே பேன்லேயே எண்ணெய் கொஞ்சம் எடுத்துகிட்டு மிச்சம் எண்ணெய் வச்சுருக்கோம். அதில் கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். கூடவே சில்லி எடுத்துருக்கோம். 2 சில்லி எடுத்துருக்கோம், அதை ஆட் பண்ணிக்கலாம். பூண்டு ஆட் பண்ணிக்கலாம். ஒரு 10 பல் பூண்டு எடுத்துருக்கோம், அதையும் ஆட் பண்ணிக்கலாம். ஆனியன் 2 எடுத்துருக்கோம், அதையும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போது இது எல்லாமே நல்லா கோல்டன் ஃப்ரை ஆகணும். ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் போட்டால் கோல்டன் ஃப்ரை சீக்கிரமாக ஆகுறதுனால ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், ஆனியன் நல்லா வதங்கிடுச்சு. ஸோ தக்காளி ஒன்று எடுத்துருக்கோம், அதை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நாங்கள் பெப்பர் தூள் 1/2 ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கோம். இது முற்றிலும் ஆப்ஷனல் தான். அது கூடவே சீரகத்தூள் 1/2 ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கோம். கரம் மசாலா 1/2 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கோம். நம்ம ஆட் பண்ணுற எல்லா மசாலாவுமே இந்த மசாலா மேக் பண்ணுறதுக்கு தான். சில்லி பவுடர் 2 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கோம். டொமேட்டோ சாஸ் 2 டேபிள் ஸ்பூன்ஸ் ஆட் பண்ணியிருக்கோம். கூடவே சோயா சாஸ் 1.5 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கோம். இதுதான் நம்மளுக்கு வந்து அந்த ரோட் சைட் மஷ்ரூம் மசாலா அந்த கலர் கொடுக்கும். ஸோ அதனால் இதை வந்து நம்ம ஸ்கிப் பண்ணாமல் இருந்தால் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம ஒரு கிளாஸ் வாட்டர் ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே கார்ன்ஸ்டார்ச் வாட்டர் ஆட் பண்ணிக்கலாம். இது கார்ன்ஃப்ளவர் மாவை வாட்டர் கூட சேர்த்து மிக்ஸ் பண்ணியிருக்கோம். இதை நம்ம ஸ்கிப் பண்ணாமல் இருக்கலாம், அப்போ தான் அந்த கன்சிஸ்டன்சி கொடுக்கும். இப்போ நம்ம ஸ்மால் பீசஸ் ஆஃப் மஷ்ரூம்ஸையும் இது கூட ஆட் பண்ணிக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அட் லாஸ்ட் கொரியாண்டர் லீவ்ஸ் தூவி நம்மளுடைய ரோட் சைட் மஷ்ரூம் வந்து சர்வ் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், சுவையான ரோட் சைட் மஷ்ரூம் மசாலா தயாராகிடுச்சு. நீங்களும் இந்த ரெசிபியை செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். எங்களோட வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் எங்களோட வீடியோஸை தொடர்ந்து பார்க்க முடியும். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.